தெரியுமா உங்களுக்கு? சனீஸ்வரர் என்று அழைக்கக்கூடாது தெரியுமா? நவகிரகங்களில் சனி பகவான் மீது எல்லோருக்கும் பயம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நவகிரகங்களில் சனிதான் சக்தி மிக்கவர் என்பதும் பலரது கருத்து. இதனால் சனீஸ்வரர் என்று சிவபெருமானை அழைப்பது போல் அழைக்கிறார்களே, அது சரியா? அவ்வாறு ஏன் அழைக்கிறார்கள்? அறிந்து கொள்வோம் வாருங்கள். சனி பகவானை சனீஸ்வரன் என்று அழைப்பது மிக மிக தவறு. சனைஸ்வரன் என்ற சொல்லே மருவி சனீஸ்வரன் என்றாகிவிட்டது. சனைஸ்வரன் என்றால் மெதுவாக நகரக்கூடியவன் என்று பொருள். நவகிரகங்களில் சனிதான் சக்தி மிக்கவர் என்ற கருத்தும் தவறானது. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான சக்தி உண்டு. தீய கிரகங்களாக சனி, ராகு, கேது போன்றவற்றை கூறுவதால் அஞ்சுகிறோம். தீய கிரகங்களை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. தீய கிரகங்கள் பல ஜாதகங்களில் நன்மையும் செய்யும். குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களும் தீமை விளைவிக்கும். ஜாதகத்தில் சனியின் நிலை சரியாக இருந்தால் சுப பலன் ஏற்படும். சனியின் நிலை சரியில்லாத போது பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நவகிரகங்களில் மெதுவாக நகரக்கூடியவர் சனி பகவான். கர்மகாரகன், ஆயுள்காரகன் என்றும் சனி பகவான் அழைக்கப்படுகிறார். ஆயுள்காரகன் என்பதால் உயிரை காக்கும் கிரகம் என்பது குறிப்பிடத்தக்கது. மெதுவான கிரகம் என்பதால் மிக நீண்ட காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பதால் நன்மையோ தீமையோ நமக்கு பெருமளவில் உண்டாவதால் பயம் வருகிறதே தவிர சனி பகவான் தீய கிரகமும் அல்ல, சனீஸ்வரர் என்பது பொருத்தமான பெயரும் அல்ல என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக மற்ற தெய்வங்களை வணங்குவது போல சனி பகவானின் கண்களை நேருக்கு நேராக நின்று தரிசனம் செய்யக்கூடாது. பக்கவாட்டில் நின்றபடி சனி பகவானை வழிபடுவது நல்லது. சனி பகவானை சனீஸ்வரன் என்று சொல்வது தவறு. சனீஸ்வரன் என்பதே சரியான பெயர். சனி பகவானுக்கு அடக்கத்துடன் இருப்பவர்களை மிகவும் பிடிக்கும். அவரை தலை நிமிர்ந்து வணங்கக்கூடாது. தலையை குனிந்து கண்களை மூடி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சனி தோஷத்தை போக்கும். சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்று அனைத்து விதத்திலும் நல்ல பலன்களை நாம் பெறலாம். சனி நீதிமான், நியாயவாதி. அதனால்தான் தராசு சின்னம் கொண்ட துலாம் ராசியில் உச்சமாகிறார். கரிய நிறம் கொண்ட சனி பகவான் காசியப்ப கோத்திரத்தில் பிறந்தவர். ஜோதிட சாஸ்திரத்தில் ஆயுள்காரகன் என்ற அதிமுக்கியமான பதவியில் இருப்பவர். சூரிய பகவானின் இரண்டாவது புதல்வர் போன்ற பல பெருமைகளை கொண்டவர் சனி பகவான். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தில் சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் சனீஸ்வரன் மகனாக பிறந்தார். அதனால்தான் புரட்டாசி மாதம் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து அனுஷ்டிக்கப்படுகிறது. சனியின் தாக்கத்தில் இருந்து விடுபட பெருமாளை பயபக்தியுடன் வணங்கி போற்றப்படுகிறது. விஷ்ணு பகவானின் வியர்வையில் இருந்து வந்ததால் தான் சனிக்கு உகந்ததாக இருக்கிறது.